ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பாட்டி வைத்திய முறையில் சளி இரும்பலை சரி செய்யக்கூடிய ஒரு ரெமிடியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி இதை சரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், துளசி, வெற்றிலை, சுக்கு, மிளகுத்தூள், கற்பூரவள்ளி, சீரகம், இது கூட பனை வெல்லம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா துளசி, கற்பூரவள்ளி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சுக்கணும். பனை வெல்லம் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கணும். எல்லாத்தையுமே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் பனை வெல்லம் சேர்த்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா சளி இரும்பல் சரியாகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.